Hi friends, welcome back to Birlas Parvai. நம்ம வந்து திருப்பூரில் மோகனை நான் பார்க்குறக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த யூஸ்டு கார் வாங்கும்போது என்னென்ன செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. பட் அதை நமக்கு ரொம்ப தெளிவாக கண்டிப்பாக மோகனனால தான் சொல்ல முடியும் அப்படின்னு நான் எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஏன்னா அது ரிலேட்டடாக ரொம்ப வருஷமாக வந்து இந்த ஃபீல்டில் வந்து இருக்கார். ஸோ அவர்கிட்ட ரொம்ப டீட்டெயில்டாக கேட்டு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எஃபர்ட் உங்களை வந்து ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்ண்ணா. வணக்கம், அன்புள்ளங்களுக்கு வணக்கம். அண்ணா, இப்போது உங்கள் சேனல்லையும் நான் பார்த்துருக்கேன், இப்போ நம்மளோட சேனல்லையும் பார்த்துருக்கேன். இந்த யூஸ்டு கார் வாங்கும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள் செக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் அது ரிலேட்டடாக ரொம்ப வருஷமாக ஃபீல்டில் இருக்கீங்க. நம்மளோட நேயர்களுக்காக அந்த டிப்ஸ் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள். என்னென்ன விஷயங்கள் நம்ம செக் பண்ணணும்? நான் ரொம்ப வருஷமாக இருக்கிறேன். பட் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் வருஷமாக நான் வந்து அதை அப்படியே வேண்டாங்கிற அளவுக்கு நான் விட்டுறேன்னு வச்சுங்களேன். ஓகே. ஏன்னா என்னதான் நம்ம யூஸ்டு காரில் எவ்வளோ நல்லது வாங்கி கொடுத்தாலும் இது பண்ணாலும் கண்டிப்பாக அந்த பேருங்கிறது முன்பின் இருந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு செட் ஆயிரும், 90% செட் ஆயிரும். அந்த 10% பேருக்கு ஏதாவது செட் ஆகாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, யூஸ்டு கார் அப்படின்னு வாங்குறதே வந்து இப்போ இந்த காரை நீங்கள் வச்சுருக்கீங்க, நீங்கள் தெரிஞ்சவர், உங்கள் கூட நான் ஒரு 600 வருஷம் பழகிட்டு இருக்கேன் உங்கள் கூட. அதனால் நீங்கள் வண்டி எப்படி வச்சுங்க எனக்கு தெரியும். ஒரு தெரியாத கஸ்டமர்கிட்ட நம்ம போய் வாங்கும்போது அவர் என்ன இதுக்காக யூஸ் பண்ணாரு, என்ன பர்பஸு, எப்படி யூஸ் வச்சுருந்தாரு, சர்வீஸ் எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. கரெக்ட். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு லேட்டஸ்ட் வண்டியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, எல்லா கம்பெனியும் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கும். இப்போ கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக இருந்தால் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கும். நம்மளுக்கு யாராவது இப்போ சப்போஸ் ஷோரூமில் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா நம்ம டக்குன்னு உடனே போய் ரைட் என்ன அதுக்கு உண்டாய் ஷோரூமில் போய் நம்ம வண்டி நம்பரை சொல்லி இந்த மாதிரி வண்டி வாங்கினா கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கலாம். சில பேர் சொல்கிறாங்க, இன்றைக்கி சில ஷோரூம் சொல்கிறாங்க, சில தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்கிறாங்க, நம்ம அந்த மாதிரி விசாரிக்கலாம், அந்த மாதிரி பார்க்கலாம். அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் வண்டி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் அந்த ரிலேஷன் சர்க்கிள் அப்படியே ஓரியன்டாக அப்படியே செயின் பிடிச்சி போய் அப்படி வண்டி வாங்க. அதாவது நம்ம தெரிஞ்சவங்க கண்ணு முன்னாடி இருக்கணும் வண்டி. கரெக்டு. அது நம்ம கண்ணு முன்னாடி ஓடி தான் நமக்கு தெரியும். அப்புறம் மைனர் ஆக்சிடென்ட்டுங்கிறது நீங்கள் எல்லா வண்டியிலுமே இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மேஜர் வந்து ஒரு பம்பர் ஆகட்டும், ஒரு ஹெட்லைட் ஆகட்டும், இந்த கிரில் ஆகட்டும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, நார்மலாக நீங்கள் ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, நீங்கள் ஆக்சிடென்ட் பண்ண முடியும். டக்குன்னு ஒரு நாய்க்கு உட்கார வந்து நாய் அடிச்சிட்டோம்னா பம்பர் உடஞ்சிடும். ஃபஸ்ட்டு உடையிறது பம்பரு, கிரில்லு. கொஞ்சம் நல்ல அடினா உள்ளுக்குள்ள ரேடியேட்டர் வரைக்கும் அடிபட்டுரும். இதெல்லாம் மைனர் ஆக்சிடென்ட். அப்புறம் பைக்கார் வந்து பின்னாடி எப்பவுமே ரெகுலராக முட்டை வைக்கிறது பின்னாடி பம்பர் தான். கரெக்ட் கரெக்ட். அந்த டூ வீலர் ஆகிட்டு சின்ன வண்டி பின்னாடி முட்டிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி மைனர் ஆக்சிடென்ட் கண்டிப்பாக இருக்குங்கண்ணா, எந்த வண்டியுமே இருந்தால் இருக்கும். அப்புறம் ஏதாவது லாரிக்கு பின்னாடி போகும்போது அந்த கல் வந்து கண்ணாடி இருக்கும். கரெக்ட். இப்போ என் வண்டியில் கூட இருக்குண்ணா, இங்கே பார்த்தீங்கன்னா. கரெக்ட். பார்த்தீங்களா, கல் அடிப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கண்ணாடி சேஞ்ச் பண்ணிடுவீங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் வண்டி வாங்கும்போது இந்த வண்டி 2012. இப்போ இந்த வருஷம் நீங்கள் கண்ணாடி பார்த்தீங்கன்னா 2022 தான் வரும். அதுக்காக அந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு இல்லை. ஓகே. அப்புறம் ஒரு கண்ணாடியுடைய யூசேஜ்னே பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் தான். நம்ம ஒரு 20 வருஷம் 25 வருஷம் அதே கண்ணாடியில் ஓடிட்டு நிறைய பேர் ஒன்றுமே. அதாவது கண்ணாடி மாற்றிக்கிறது நல்லது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மைனர் ஆக்சிடென்ட் கண்டிப்பாக இருக்குங்க. ஓகே. அப்புறம் பெயிண்ட் டச்சப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அங்கங்கே ஸ்க்ராட்ச் ஆகி நம்ம அங்கங்கே பெயிண்ட் டச் பண்ணுவோம். அதுலையெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம பாடி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் மேஜர் ஆக்சிடென்ட் இல்லாமல் இருந்தால் சரிங்க. இந்த மேஜர் ஆக்சிடென்ட்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏதாவது மேஜர் ஆக்சிடென்ட் ஆகி அவங்க என்ன பண்ணுவாங்க, கம்பெனிக்கு டோட்டலாஸ் கொடுத்துருவாங்க. டோட்டலாஸ் கொடுக்கும்போது சில கஸ்டமர் புக்கையும் சேர்ந்து சரண்டர் பண்ணிடுவாங்க அந்த கம்பெனிக்கு, அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி. அப்போ அதையே வந்து ஒரு தேர்ட் பர்சன் எடுத்துகிட்டு போய் அதையே ரெடி பண்ணி ஃபுல் டேமேஜ் ஆன வண்டிங்க இங்கிருந்து பாதி வரைக்கும் வண்டியே இருக்காது, இது வரைக்கும் வண்டி இருக்காது. இந்த அளவுக்கு ஒரு மேஜர் பார்ட்டு எல்லா ஜாமானும், ஈவன் புது ஜாமானம், பழைய ஜாமானம், டேஷ்போர்டு, கண்ணாடி எல்லாம் அடிபட்டுருக்கும். ஸ்டேரிங் வரைக்கும் அடிபட்டுருக்குன்னு வச்சுங்க. அந்த சீட்டு வரைக்கும், சீட்டு கீட்டு எல்லா மாதிரி இன்ஜின் எல்லாம் வேலை செய்வாங்க. அந்த மாதிரி வேலை செய்யும் போது கண்டிப்பாக வந்து 100 வராது, எந்த வண்டியுமே வராது. ஓகே. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு வண்டிக்கு வந்து அப்ரான்ங்கிறது முக்கியம். அது நாங்கள் எங்களோட ஊர் ஸ்டைலில் வந்து அப்ரான்னா அப்புறம். ஓகே ஓகே. இந்த இடத்துல இந்த ஸ்டெட்டு வந்து நிற்கிறது. ஆமாம் ஆமாம். இதுதான் ஒரு மெயின் பார்ட் நம்மளுடைய அலைன்மெண்ட்டுக்கு. அந்த இடத்துல ஏதாவது வண்டி அடிபட்டிருந்தது அப்படின்னா அது நம்மளால 100% ரெடி பண்ண முடியாது. பட் ஆனால் மாற்றலாம் புதுசு. இப்போ ஏன் ஷோரூம் போனால் எல்லாரும் பில்லு ஜாஸ்தியாக போடுறாங்க அப்படின்னு காரணம் அப்புறம் புதுசு போட்டுருவாங்க. ஓகே.
இதோட கட் பண்ணி இந்த பார்ட்டை எடுத்துட்டு அப்படியே புதுசு இறக்கிடுவாங்க. ஓகே. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து தட்டி நேர் பண்ணி டிங்கரிங் ஒர்க் பண்ணி பண்ணுறாங்க. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அலைன்மெண்ட் கண்டிப்பாக நிற்காது. ஆமாம், அலைன்மெண்ட் நிற்காது. வண்டி ஒரு 2 mm 3 mm ரைட்ஸை கண்டிப்பாக வச்சு கம்மியாக தான் இருக்கும். 100% பேலன்ஸாக இருக்கும். இதில் வந்து ஒரு மெயினான இன்னோவா நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த வண்டி மைனர் அடிபட்டாலே உடனே அவங்க வந்து சேஸ் அலைன்மெண்ட் கொண்டு போயிடுவாங்க. மினிமைஸ் அடிபட்டு இருந்தாலும் அதுதான் டொயோட்டாவோட இதுங்க. மேக்ஸிமம் அந்த மாதிரி நிறைய கம்பெனி பண்ணுறாங்க. ஓகே. ஒரு சின்ன அடிபட்டாலும் இமீடியட் மைனர் ஆக்சிடென்ட்ங்கிறது எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஓகே. இந்த மாதிரி மேஜர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கா அதை மட்டும் பார்த்து வாங்கணும். அதுக்கு பார்த்து வாங்குறது நம்மளுக்கு இந்த அப்ரன் காமிச்சு பார்த்தீங்களா, இதுதான் அப்ரன். இந்த உள்ள இருக்கு பார்த்தீங்களா, இந்த பேஸ்ட் வந்துருக்குது உங்களுக்கு லைனு. அது அந்த பக்கம் நல்லா தெரியும். இங்கே ஓப்பனாகவே இங்கே தெரியுது. தெரியுதுங்க. இந்த லைன் பாருங்க, இந்த பேஸ்ட் கம்பெனியில் ஒரு ஒரிஜினல் பேஸ்ட். இது வந்து வேலை செஞ்சா இந்த பேஸ்ட் யாருனாலும் வைக்க முடியாது. ஓகே. இங்கே இந்த பேஸ்ட் எல்லாம் வைக்க முடியாது. இப்போ கம்பெனியாக இருந்தால் என்ன தெரியுங்களா வருவாங்க, மேஜர் அடிபட்டுருச்சுன்னா இந்த பார்ட் வரைக்கும் தனியாக அவங்கள்ட்ட வச்சிருப்பாங்க. ஓகே. அப்படியே கட் பண்ணி எரிஞ்சிட்டு புது பார்ட்டை வச்சிருவாங்க. அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரும். ஆனால் இதை விட தட்டி ஒடிக்கி ரெடி பண்ணி இது வந்து பண்ணாங்கன்னா இது வந்து 100% வந்து அலைன்மெண்ட் நிற்காது. ஒன்றா சேரிங் லெஃப்ட் இழுக்கும் இல்லை ரைட் இழுக்கும். அப்புறம் மேக்ஸிமம் நீங்கள் உள் சைடு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த வழி அடிபட்ட வழினால தனியாக தெரிஞ்சிடும். உங்களுக்கு தனியாக தெரிஞ்சிடும். அப்புறம் பானட்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே. அப்புறம் அந்த நான் பண்ணிட்டு இருக்கிற காலகட்டத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பானட்டில் பேஸ்ட் வராது. ஆக்சுவலாக வண்டியில் ஒரிஜினலாக பேஸ்ட் வரும். இந்த பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரிஜினாலிட்டே வண்டியில் வரும். இப்போ கம்பெனியில் மாற்றினாங்கன்னா பேஸ்ட் வராது, ப்ளைனாக இருக்குது இந்த இடம். ஓகே. ஓகே. ஆனால் இப்போ வர வண்டியில் எல்லாமே அவங்களே கொடுத்துட்டாங்க நான் பேஸ்ட்டு. இது ஓகே. அந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, ஆமாங்க ஆமாங்க, அந்த லைன் வந்து பேஸ்ட். இது எதுக்கான இது டைட்டாக இது சீல் பண்ணுறதுக்காக. சீல்டு. ஓகே. அது துருப்பிடிக்காமல் துருப்பிடிக்காமல் தண்ணி உள்ளே போகாமல் இருக்குது. ஆமாம், சும்மா மடிச்சு விட்டாங்க தண்ணி அந்த இடத்துல பட்டு துருப்பிடிக்கும். இந்த பேஸ்ட் வந்துடும். நம்ம கம்பெனிலே ஃபஸ்ட்டு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பிஃபோர் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி உங்களுக்கு அந்த பேஸ்ட் வராது. அடிபட்டு புது பானட்டோ புது டோரோ நீங்கள் போட்டிங்கன்னா வராது. அப்போது நாங்களாம் போய் செக் பண்ணி பார்க்கும்போது டோர் மாற்றி இருக்க மாட்டேங்குது சார். என்ன சார் மேஜர் அடியா மைனர் அடியான்னு கேட்போம். இந்த மாதிரி சொல்லுவோம், பைக்கார கொண்டு அடிச்சிட்டாங்க, டோரை மாற்றிட்டோம், ரைட் பரவாயில்லைங்க விட்டுருவேன். நான் அந்த மாதிரி, ஏன்னா என்னுடைய சொந்த கருத்தில் சொந்த நாலேஜில் இது நான் கூட சொல்லிட்டு இருக்கிறேன். நான் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கேஷுவலாக எடுத்துக்குவேன். ஓகே. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன்னா சின்ன மைனர் ஆக்சிடென்ட் ஆகாமல் இன்றைக்கி வந்து ரோட்டில் ஓட்டவே முடியாது. கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் சின்ன சின்ன ஆக்சிடென்ட் ஆகத்தான் செய்யும், சின்ன சின்ன ரீபெயிண்ட் ஆகத்தான் செய்யும். அது வந்து மேஜர் ஆக்சிடென்ட் ஆகாமல் இருந்தால் சரி. ஏன் மேஜர் ஆக்சிடென்ட் ஆன வண்டி வாங்க வேண்டாம் அப்படிங்கிற காரணம் ரீசன் இதுதான். அலைன்மெண்ட் நிற்காது. ஆமாங்க, ஒன்றை வண்டி லெஃப்ட் இழுக்கிறது ரைட் இழுக்கிறது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் நிறைய இருக்கும். ஓகே. அதனால் பார்த்து வாங்கிக்கணுங்க. ஆனால் இப்போ இந்த இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸை எப்படி நம்ம செக் பண்ணுறது? அதாவது ரீபோர் ஏதாவது பண்ணியிருக்காங்களா, இன்ஜின் வேலை நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி நம்ம செக் பண்ணுறது? இன்ஜின் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வண்டிங்கிறது மேக்ஸிமம் நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணாலே தெரிஞ்சிருங்கண்ணா. நல்லா ஸ்மூத்தாக ஓடிச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. பெட்ரோல் வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய வேலைகளே வராது, இன்ஜின் வேலைகளும் வராது. அப்படி உங்களுக்கு இன்ஜினை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எந்த பெட்ரோல் வண்டி நீங்கள் வாங்கினீங்கனாலும் ஜஸ்ட் நீங்கள் வந்து வெளியே நின்று நல்லா ரேஸ் பண்ணிங்கன்னா போதும், புகை வருதா இல்லையா. ஓகே, அவ்வளோதான். ரைட். புகை வந்ததுன்னா இன்ஜின் கண்டிஷன் கம்மி பெட்ரோல் வண்டியில். ஓகே. ஆனால் டீசல் வண்டியில் வந்து நம்ம சில பல விஷயங்கள் பார்க்கணும். நம்ம ஸ்டார்ட் பண்ணி வண்டி விட்ட உடனேயே உங்களுக்கு வந்து இன்ஜினோட நாய்ஸு நீங்கள் 1 or 2 வெஹிக்கிள்ஸ் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அந்த இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் ஆகிருக்கும். ஒரிஜினல் நாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு. மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் டீசல் வண்டி எடுக்கும்போது ஒரு நல்ல மெக்கானிக் கூட்டிகிட்டு போய் வாங்குறது நல்லது. டீசல் மெக்கானிக். ஓகே. இதே நம்ம டீசல் வண்டி வாங்குறதுக்கு ஒரு பெட்ரோல் மெக்கானிக்கை கூட்டிகிட்டு போனால் 100% தெரியுமான்னு தெரியாது. பட் ஒரு டீசல் மெக்கானிக்கை நல்ல மெக்கானிக் கூட்டிகிட்டு போய் நம்ம செக் பண்ணோம்னா கரெக்டாக தெரியும். ஓகே. அந்த டீசல் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி விட்ட உடனே இப்போ நார்மலாக வந்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா 1 lakhல சர்வசாதாரண நம்ம பார்க்கவே வேண்டியதில்லை. இன்ஜின் 1 lakhலேயே எந்த கம்ப்ளைண்ட் வராது. இப்போ ஆக்சுவலாக பிஃபோர் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபோர்டு ஃபியஸ்டா, அதுக்கு முன்னாடி அசன் சிஆர்டியில் எனக்கு தெரிஞ்சுங்க 40,000 கிலோமீட்டர் இன்ஜின் போன வண்டியெல்லாம் இருக்குது. ஓகே. பட் 3 சிலிண்டர் டீசல் டர்போ தாங்கவே தாங்காது வண்டி. அதனால் எங்கள் ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கள்ள ஒரு ரேட்டு விற்றுது வண்டி. எல்லா கல்யாண மண்டபத்துலேயும் அசன் சிஆர்டி தான் நிற்கும். அதுக்கு பேரே மாப்பிள்ளை வண்டி. மாப்பிள்ளை வண்டி வந்துருச்சு அப்படிமோ. அந்த மாதிரி வந்து அசன் சிஆர்டி அந்த மாதிரி இருந்ததுங்க. சில பேருக்கு 1 lakh ஓடிச்சு, சில பேருக்கு 1.5 ஓடிச்சு, சில பேருக்கு 2 ஓடிச்சு. இப்போ எங்கள் மச்சான் ஒருத்தர் வச்சிருக்காரு 2.5க்கு மேலே ஓட்டிக்கிறார்.
இன்றைக்கி வரைக்கும் இன்ஜின் வேலை செய்கிறதில்ல. அது செட் ஆகிறத பொறுத்து ஓகே அவங்க மெயின்டைன் பண்ணி மெதுவாக ஓட்டி செட் ஆகிற பொறுத்து இன்ஜின். அதே மாதிரி ஃபோர்டு ஃபியஸ்டா 60-70,000 இன்ஜெக்டர் வேலை கண்டிப்பாக வந்துடும். ஃபோர்டு ஃபியஸ்டாவில் இன்ஜெக்டர் தான் இருக்கிறதே காஸ்ட்லி. ஓகே அந்த இன்ஜெக்டர் போச்சுனாலே உங்களுக்கு இன்ஜின் நார்மலாக ஃபோர்டு ஃபியஸ்டா ஸ்டார்ட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நார்மலாக இன்ஜெக்டர் போயிருந்ததுனால கண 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 பெல் அடிக்கிற மாதிரி சவுண்ட் கேட்கும். நல்லாவே கேட்கும் கண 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 கண. அப்போ வந்து நீங்கள் இன்ஜெக்டர் வந்து நீங்கள் எந்த இன்ஜெக்டர் போயிருக்கோ நம்ம அது பார்த்துக்கலாம். ஓகே சப்போஸ் நீங்கள் அந்த இன்ஜெக்டர் ஒன்றை மாற்றாமல் விட்டீங்கன்னா அடுத்த செகண்டுக்கு போயிடும், அடுத்த தேர்டுக்கு போயிடும். அந்த கம்ப்ளீட் காலி ஆயிடும். அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய லட்சக்கணக்காக வந்துடும் பில். அதுக்கப்புறம் நீங்கள் மெயினான விஷயம் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கிலோமீட்டர் ஓடுற வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து டீசல் வண்டி செக் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்டிக் எடுத்து பார்த்து செக் பண்ணுவாங்க. இன்றைக்கி இருக்கிற ஸ்கோடா வண்டி ஆகட்டுங்க, ஃபியஸ்டா, இந்த மாதிரி வண்டியில் ஸ்டிக் எடுத்து செக் பண்ணுவாங்க. அந்த ஸ்டிக் எடுத்து செக் பண்ணிங்கன்னா நீங்கள் புது வண்டி வாங்கி 10,000 கிலோமீட்டர்லேயே போக வரும். ஓகே நீங்கள் டாடா வண்டிக்கெல்லாம் 1000 கிலோமீட்டரில் போக வரும். டாடா வண்டி செக் பண்ணிங்கன்னா அந்த காலத்துலாம் நான்லாம் ஒரு 30,000 40,000 கிலோமீட்டர் போன வண்டியில் நிறைய வியாபாரம் பண்ணியிருந்தேனுங்க. அப்போ வந்து கஸ்டமர் ஒருத்தர் பயங்கர ஜீனியஸுங்க. அவர் நிறையா கேள்விப்பட்டு இந்த வண்டி நாலேஜ் எல்லாம் நிறைய யூஸ்டு கார் நாலேஜ் தெரிஞ்சுட்டு வந்தார். வந்து அவர் வந்து வண்டி நல்லா ஸ்டார்ட் பண்ணி ஓட்டிலாம் பார்த்துட்டு ஏசி போட்டு ஓட்டி பார்த்துட்டு அந்த வண்டி அப்படியே ஓட விட்டுட்டு அந்த ஸ்டிக் எடுத்து பார்த்தார். லைட்டாக போக வந்து வண்டி 40,000 தான் ஓடிக்குது. மொத்தமாக ஒரு 2 வருஷம் கூட ஆகலை வண்டி வாங்கி. பார்த்து செக் பண்ணிவிட்டு வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு, சார் இந்த வண்டி இன்ஜின் போயிடுச்சுங்க அப்படின்னார். எனக்கு அவ்வளோ சீக்கிரம் கோவம் வராது. சுருன்னு கோவம் வந்துருச்சு காதில் போக. புது வண்டி நம்ம எடுத்து கொடுத்தோம், நம்ம கண்ணு முன்னாடி ஓடிட்டு இருக்குது. 40,000 தான் ஓட்டிக்கிறார். அவருக்கு இத்தனைக்கு ஒரு 50-55 வயசு இருக்கும். அப்போ நான் சொல்கிறேன் 10 வருஷத்துக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு முன்னாடி 40,000 தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் சர்வீஸ் அந்த பில்லு முதல் கொண்டு பக்கா ஃபைல் பண்ணி சூப்பராக வச்சுருக்கிறார். 5,000 ஒருக்கா ஆயில் மாற்றுறது, 10,000 ஒரு ஆயில் மாற்று, 15, 20 எல்லாம் வச்சுருக்காரு. ஃபுல் ஹிஸ்ட்ரி எவ்வளோ பில் வச்சுருக்கிறார். ஆனால் இன்ஜின் போயிடுச்சுங்கிறார். ஓகே எப்படி சார் போயிடுச்சுன்னு கேட்டேன். இல்லை எங்கள் ஊர் மெக்கானிக்கிட்ட கேட்டேனுங்க நான். இன்ஜினில் ஸ்டிக் எடுத்து பார்த்தா ஆயில் இந்த மாதிரி புகை வந்ததுன்னா இன்ஜின் போயிடுச்சுன்னாங்க. 100% அதில் இன்ஜின் போகவே போகாது. அந்த மாதிரி எல்லாருமே ஒரு தப்பான கால்குலேஷன் இருக்காங்க. ஓகே கண்டிப்பாக அதில் இன்ஜின் போயிடுச்சுன்னு கிடையாது. ஒரு இன்ஜின் போயிடுச்சு அப்படின்னாங்க அதே வண்டியை ஒரு 1.5 லட்சம் கிலோமீட்டர் 2 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டிட்டு அதே இண்டிகா ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிக் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் தள்ளும். லைட்டாக ஸ்ப்ரே ஆகுங்கிறது இன்ஜினோட சூட்டுக்கும் வரலாம். அந்த பைப் வழியாக இன்ஜினோட ஓவர் டெம்பரேச்சர் இருக்கும். நல்ல வெயில்லிங்க நல்ல ட்ரையல் போயிட்டு 100-120 வரைக்கும் ஓட்டி பார்த்து ஃபுல் இன்ஜின் சூடு நீங்கள் எடுத்தீங்கன்னா லைட்டாக ஸ்ப்ரே வரும். இப்போ நார்மலாக சுத்தமாக இன்ஜின் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் நார்மலாக இன்ஜின் நல்லா ரேஸ் பண்ணும்போது நல்லா பின்னாடி புகை வந்தாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ரைட் இன்ஜின் கண்டிஷன் அப்படின்ட்டு. எப்போ அந்த ஸ்டிக்கில் வந்து ஆயில் கொப்புளிச்சு வருதோ அந்த சிச்சுவேஷனில் மட்டும்தான் இன்ஜின் போயிடுச்சுன்னு. ஓகே புகையோ லைட் ஸ்ப்ரேவோ அப்படிங்கிறது வந்து நார்மல். இப்போ நீங்கள் ஸ்கோடா இப்போ ரேபிட் கடைசியாக டீசல் வந்தது இல்லைங்க, அந்த வண்டி வரைக்குமே நீங்கள் ஸ்டிக் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புகை வரும். ஓகே லேட்டஸ்ட் ரேபிட்டே புகை வரும். அதனால் நீங்கள் இன்ஜின் வந்து இப்படியும் செக் பண்ணிக்கலாம். நம்ம பெஸ்ட் வே டு மெக்கானிக் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இன்ஜின் நாய்ஸ் செக் பண்ணி நம்ம ரேஸ் பண்ணி பார்த்துட்டு அந்த ரேஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த டிஃபரன்ஷியேட் தெரியும் இன்ஜினோட நாய்ஸ். ஓகே அதெல்லாம் நம்ம அப்படியே செக் பண்ணி வாங்கி. சரி அடுத்தது இப்போ சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ளட் வெஹிக்கிள் வந்து நிறைய சேல்ஸ்க்கு வருது. அப்போ தண்ணியில் ஊறி போன வண்டி ரொம்ப வருஷம் ஆச்சு. இன்னுமே அந்த வண்டி சேல்ஸ்ல இப்போ ரீசெண்டாக கூட நாட்டில் வந்தது இல்லை நான் ஃப்ளட். ஸோ அந்த வண்டி வர்றது இந்த மாதிரி கொஞ்சம் நிறையா இருக்குது. அப்போ அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அந்த வண்டி ஃப்ளட்டில் அஃபெக்ட் ஆன வண்டியாங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஆனால் ஒன்றும் இல்லைங்க, பானட் நார்மலே இப்போ நான் உங்கள் வண்டி பானட் ஓப்பன் பண்ணி காமிச்சேன் எவ்வளோ நீட்டாக தெளிவாக இருந்தது. இதே ஃப்ளட் அஃபெக்டட் வண்டியாக இருந்ததுன்னா அந்த இன்ஜினை சுற்றி இருக்குது இல்லைங்க போல்டு பெட்டுக்கு வர போல்டு எல்லா போல்டுக்கும் துருப்பிடிச்சிருக்கும். ஓகே அதை பார்த்தோன்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் டோரை நீக்கி அந்த டோருக்கு கீழ் சைடு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக துரு நல்லா பிடிச்சிருக்கும். ஓகே அப்படி இல்லை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, உங்களுக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது அப்படின்னா இம்மீடியட்டாக நீங்கள் டோர் பேடை கழட்டிடலாம். டோர் பேடை கழட்டி நீங்கள் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நிறைய ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கும். அது உங்களுக்கு கீழே ஆமாங்க டோர் பேடுக்கு உள்ளேயும் செக் பண்ணலாம். பாடிக்கு கீழே இல்லைங்க, பாடிக்கு இன்னர். ஓகே அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிரைவர் சைடு மேட்டு, அந்த மேட்டுக்கு கீழே இன்னொரு மேட் அந்த கம்பெனியில் வர அந்த கொஞ்சம் ஸ்பாஞ்சாக இருக்கிற அந்த மேட்டை தூக்கி பார்த்தாலே தெரிஞ்சிடும் தண்ணி இருக்கா இல்லையா அப்படின்னு. அது நனைஞ்சிருக்கு அப்படின்னு. அப்படி சப்போஸ் நனைஞ்சிருந்தது இந்த மாதிரி ஃப்ளட் ஆயிருக்கு அப்படின்னா 100% துருவுக்கு அந்த இடத்துல.
அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். சரி, அது ஓகே. அடுத்ததுனா இப்போ எனக்கே கொஞ்சம் பேர் வந்து மெயில் பண்ணியிருக்காங்க. என்னன்னா கிலோமீட்டர் வந்து அவங்க சொல்றது ஆக்சுவலாக ஒன்று, ஆனால் ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தோம்னா வேற மாதிரி இருக்கு. அப்போ கிலோமீட்டரை ஏதோ பண்ணியிருக்காங்க, அப்படி பண்ண முடியுமா? தாராளமாக பண்ணலாங்களா? ஓகே, ஸ்பீடோமீட்டரை டேப் பண்ண தாராளமாக பண்ணலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா அதான் நான் சொல்கிற அந்த காலகட்டத்தில் நான் பண்ணிட்டு இருக்கிற காலகட்டத்தில் எக்ஸ்ட்ரீம் லெவல். ஸ்கார்பியோ, இன்னோவா, இன்னைக்கு இன்னோவா பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகே, இன்னோவா வந்து இன்னைக்கும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் என்னென்னா மற்ற கம்பெனிஸ் கூட ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கம்பெனி என்ன சர்வீஸ் விட்டீங்களோ அவங்க செக் பண்ணி பார்க்கறது இல்லை சில கம்பெனி. ரைட், நீங்கள் வெளியூரில் வாங்கி இப்போ நீங்கள் திருப்பூர் வண்டி சென்னையில் கொண்டு போய் சர்வீஸ் விட்டிங்கன்னா ஸ்கோடா திருப்பூரில் 2 லட்சம் ஓடி இருக்குது. அது வந்து 1 லேக் வரை நீங்கள் எடுத்துகிட்டு போய் சென்னையில் விட்டிங்கன்னா அவங்க வந்து 1 லேக் வந்து எழுதுவாங்க சர்வீஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனிகள் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஓகே, பட் இது வந்து ஆன்லைன் பண்ணணும். ஓகே, இன்னும் இந்தியாவில் வந்து எந்த கம்பெனிக்காரங்களும் பிளட்ஜ் ஆகி ஆன்லைன் பண்ணுறதில்லை. ஓகே, பட் இன்னோவில் மட்டும் பண்ண முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையை தவிர ஆல் ஓவர் ஆனமலைஸ். டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாக ஆனமலைஸ் தான் டீலர், ஒரே டீலர் தான். கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அதனால் குவாலிட்டி இன்னோவா கிறிஸ்டா இதெல்லாம் ஈஸியாக தெரிஞ்சு. சரி, எந்த கம்பெனிக்கு போய் நீங்கள் உள்ளே விட்டீங்கனாலும் ஃபுல் ரெக்கார்டு அங்கே இருக்கும். ஓகே, ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் இன்னோவாவில். ஆனால் கண்டிப்பாக பண்ணுறாங்கண்ணா, அது பண்ணுறாங்க. நம்ம சர்வீஸ் ரெக்கார்டு பார்த்து வாங்குறது நல்லது. அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அப்படி தெரிஞ்சவங்க சர்க்கிளில் நீங்கள் போய் பார்க்கும்போது நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அப்படி இல்லைன்னா சர்வீஸ் ஹிஸ்ட்ரி நீங்கள் கஸ்டமரை கேட்கலாம். நீங்கள் கேட்டு வண்டி நம்பர் இருந்தால் போதுங்க. இன்றைக்கி கண்டிப்பாக ஷோரூமில் வெளியே கேட்டால் ஒரு 90% பீப்புள் சொல்கிறாங்கண்ணா, நாங்கள் இந்த மாதிரி வண்டி வாங்குகிறோம், நல்லா இருந்தால் சொல்லுங்கள், செக் பண்ணி பார்க்குறேன், சர்வீஸ் கேஸை வாங்குகிறோம். ஓகே, சூப்பர். ஓகேண்ணா. அடுத்தது இப்போ ஒருத்தர் வந்து பட்ஜெட்டாக நான் வந்து ஒரு யூஸ்டு கார் வாங்கணும் அப்படின்னு செக் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு 2 லட்ச ரூபா பட்ஜெட் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சரியா? அப்போது நமக்கு வந்து மார்க்கெட்டில் நிறைய பிராண்ட் இருக்குது. மாருதி, ஹுண்டாய், நமக்கு வந்து டொயோட்டா இருக்குது, நிறையா இருக்குது. இல்லை, ஸோ இந்த யூஸ்டு கார் போகும்போது எந்த பிராண்டுக்கு நம்ம ப்ரியாரிட்டி கொடுக்கலாம்? நம்பி வாங்கலாம் அப்படின்னா எந்த பிராண்ட் சொல்லலாம்? நம்பி வாங்கினா இன்றைக்கி வரைக்கும் இந்தியாவில் ஃபஸ்ட்டு கரண்ட் ட்ரெண்டிங், இன்றைக்கி வரைக்கும் ட்ரெண்டிங்காக இருக்கிறது மாறி தான். ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் அதான் நான் சொல்லுவேனுங்க. எதனால நம்பி? இப்போ வந்து நம்ம ஒரு ஹோண்டா ஆக்டிவா கொண்டு போய் நம்ம சர்வீஸ் கொடுத்தோம்னா 2000 ரூபா பில்லு வரும். 1500 குறையெல்லாம் வருது இன்றைக்கி. 2000 கிலோமீட்டர் ஓட்டினா இதே மாறி ஆல்டோவோ, நம்ம இந்த மாதிரி மாறி செலரியோ நம்ம இதெல்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா, மாறி ஆல்டோ 5000 கிலோமீட்டர் கொடுக்கா, மாறி செலரியோ 10000 கிலோமீட்டர் கொடுக்கா. ஆல்டோ வந்து 5000 கிலோமீட்டர் கொடுக்கா சர்வீஸ் நீங்கள் விட்டிங்கன்னா 2 ரூபா, 2500 ரூபா, 3 ரூபா, அதுக்கு மேலே வராது. 3500 வச்சுக்கோங்க, தாண்டவே தாண்டாது. ஓகே, அப்புறம் ஹோண்டா ஆக்டிவாவுடைய சர்வீஸ் தான் உங்களுக்கு ஆல்டோவுக்கு வரும். இப்போ எல்லாருமே எங்கிட்ட பட்ஜெட் ஃபோன் பண்ணி ஏதாவது யூஸ்டு கார் வேணும், ஃபேமிலிக்கு வேணும், ஃபஸ்ட்டு கார் வாங்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆல்டோ தான் நான் சொல்லுவேன். ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஆல்டோ. மாருதி கார், ஆல்டோ. அதுக்கு கொஞ்சம் பட்ஜெட் மேலே போனோம்னா இந்த செலரியோ போகலாம். ஆல்டோ K10, ஸ்விஃப்ட் பெட்ரோல், இந்த மாதிரி போது செலவு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும். அடுத்தபடி டொயோட்டா சொல்லலாங்க. இட்டியோஸ் 3 ரூபா 4 ரூபா பட்ஜெட்லாம் போகும்போது இட்டியோஸ் லைஃபா, ஏன்னா அதோட இன்ஜின் லைஃப் நல்லா இருக்கும். இவங்க 2 பேருமே பேர் வாங்கிட்டாங்க. அடுத்து ஹோண்டா கார்ஸ் போகலாங்க. 3 ரூபா 4 ரூபா ஜாஸ், ஹோண்டா சிட்டி, இதெல்லாமே போகலாம். ஓகே, என்னென்னா ஹோண்டா சிட்டியில் சில அந்த சைலன்சர் பார்ட்ஸுங்க, அப்புறம் உங்களுக்கு சில பார்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் சிட்டியில். இப்போது வந்து என்ன வண்டிக்கு ஒரு ஆம்னி சைலன்சர் ஃபுல் கிட்டு வந்து நீங்கள் மாற்றினீங்கன்னா நார்மலாக வந்து 2300 ரூபா ஃபுல் சைலன்சர் அசம்பிளி. இதே நீங்கள் ஹோண்டா சிட்டிக்கு போட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 16 ரூபா 15 ரூபா. அதாவது ஒவ்வொரு வண்டிக்கு டிஃப்ரெண்ட் ஆகுது. சரி சரி. டோட்டல் முன்னாடி இங்கிறது பின்னாடி கடைசி வரைக்கும் 2300 ரூபாயில பார்த்துங்க ஆம்னிக்கு. ஓகே, அதான் சீப். அதாவது மாறி செகண்ட் சைக்கிள் வாங்கிட்டோம்னா சீப்புக்கு சீப்பாக இருக்கும், நம்ம ஓட்டி பழகிக்கலாம், நல்லா பழகிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேறு வண்டி வேணால் அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது அடுத்து இந்த ரீபெயிண்ட் பற்றி நம்ம பேசலாம்னா, இப்போ ஃபுல் பாடி கலரை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறோம்னு வச்சுக்கலாம். இப்போ ஒயிட்டில் இருக்க ரெட்டாக மாற்றோம், ஏதோ நம்ம பண்ணுறோம். அப்படி பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆர்டிஓவில் ஏதாவது இன்ஃபார்ம் பண்ணணுமா? அதுக்கு என்ன ப்ரொசீஜர்? ஆனால் 100% வந்து நம்ம முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது இல்லைங்க. இப்போ நீங்கள் அம்பாசிடர் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அந்த காலத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் அம்பாசிடர் பார்த்தீங்க. ஏதாவது ஒரு வண்டியாவது ஒரிஜினல் பெயிண்டில் இருக்கா, இல்லை ஒரிஜினல் இன்ஜின் அந்த வண்டியில் இருக்கா? இல்லை இல்லை, இருக்கவே இருக்காது. ஆமாம், எந்த வண்டி வேணாலும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. வண்டி வர பெட்ரோல் தான் ஒரு அப்பெல்லாம் ஏதாவது கழட்டி போட்டு மெட்டல் இன்ஜின் ஏற்றுவாங்க, இன்ஜினே மாற்றிடுவாங்க. அந்த காலத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் இன்ஜினே மாற்றினாலும் கொண்டு போய் நம்ம வந்து என்டாஸ்மெண்ட் போட்டுக்கலாம். ஆர்டிஆர்ஸில் ப்ரொசீஜர் இருக்குது. ரீபெயிண்ட் பண்ணாலும் அதே மாதிரி ப்ரொசீஜர் இருக்குது. நம்மளோட ஓன் வண்டி பண்ணிக்கலாம், டாக்ஸி வண்டி பண்ண முடியாது. ஓகே, டாக்ஸிக்கு அந்த ப்ரொசீஜர் இல்லை, ரூல்ஸ் இல்லை. பட் ஆனால் ஓன் வெஹிக்கிள் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கு என்டாஸ்மெண்ட்டு போட்டு கொடுத்துட்றேன்.
அது டிபெண்ட்ஸ் அப்பான் ஊருக்கு தகுந்த மாதிரி சார்ஜஸ். நம்ம ஊருக்கு வேறு மாதிரி இருக்கும், கொஞ்சம் வெளியூருக்கு வேறு மாதிரி இருக்கும், கொஞ்சம் முன்பின் இருக்கும். பட் 100% நம்ம மாற்றி பண்ண முடியும். கலரை மாற்றிட்டுங்க நம்மளுடைய டிரைவிங் ஸ்கூல்காரங்க ஆமாம், அவங்ககிட்ட கொண்டு போய் நம்ம ஆர்சி புக்கை கொடுத்தோம்னா அவங்க அது அப்ளிகேஷன் எழுதி உள்ளே கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி கிரே கலர் வந்து ஒயிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் அடுத்த நாள் அதே வண்டி கொண்டு வர சொல்லுவாங்க. அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு ரைட் ஒயிட் கலர் பண்ணிட்டாங்க, புக்கில் அடித்து இந்த கார் கிரேல இருந்து இந்த மாதிரி மாற்றி எழுதி ஒரு சீல் வச்சு கேள்வி. சூப்பர். ஆனால் இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற இன்னொரு டவுட்டு, என்கிட்ட பட்ஜெட் வந்து 10 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். நான் 10 லட்ச ரூபாக்குள்ளே புது கார் வாங்கணுமா, இல்லை ஒரு 20 லட்ச ரூபா காரை யூஸ்டாக 10 லட்சத்துக்கு நான் வாங்கணுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு. உங்களோட ரெக்கமெண்டேஷன் படி இது ரெண்டில் எதை நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணுவீங்க? நான் முதல்ல இருந்தேங்க, இப்போ இல்லைங்க. என்னுடைய ஃபஸ்ட்டு நான் கார் டீலிங் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணோம் 99ல் நான் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் ஃபஸ்ட்டு பீரியட் நான் கொடுக்குறது புது வண்டிக்கு தான் கொடுப்பேன். ஓகே, நான் யூஸ்டு கார் என்ன தான் பண்ணினாலும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் புது வண்டிக்கு தான் கொடுப்பேன். ஈவன் எக்ஸாம்பிள் வந்து நீங்களே நேற்று நின்றுட்டு இருந்தீங்க, ஒருத்தர் I20 கார் ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தார். கரெக்ட், எனக்கு இந்த மாதிரி I20 கொடுத்து கொஞ்சம் பெரிய வண்டி போகலான்னு இருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு 10-11 ரூபா பட்ஜெட்டில் போகிறேன், சரி ஏதாவது யூஸ் வண்டி எடுக்கலாங்களா, இன்னோவா அந்த மாதிரி எடுக்கலாமான்னு கேட்டார். வேண்டவே வேண்டாங்க, நீங்கள் டாடா நெக்ஸான் போயிருங்கன்ட்டு. ஒரே வார்த்தை, புது வண்டி உங்கள் பேரில் இருக்கும், 2022 நீங்கள் எடுத்துக்க உங்கள் பேரில் அப்படின்ட்டு. ஒரே வார்த்தை ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதை கொடுப்பேன். அவர் வந்து 5 சீட்டர் தான் கேட்டார். இது இன்னும் உங்களுக்கு 7 சீட்டரு, அந்த மாதிரி 5 சீட்டர் தான் நல்ல வண்டி இருந்தால் போகலாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். யூஸ் வேண்டாங்க, நான் இந்த மாதிரி செகண்ட்ஸ் எடுத்துக்கன்னு நான் வந்து ஐடியா கொடுத்தேன். ஏன்னா ஒரு குஷாக்கு, அதுக்கப்புறம் இந்த டைகன், இந்த மாதிரி ஒரு ஐடியா கேட்டார். 5 சீட் இருந்து கொஞ்சம் பெருசாக போய்க்கலாம், இதோட எனக்கு சின்ன வண்டி ஆகிட்டு அதோட கொஞ்சம் பெருசாக போய்க்கலான்னு கேட்டேன். நான் கொடுத்த ஃபஸ்ட் ஐடியா அதுதான். என்ன ரீசன்னாங்கன்னா, ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு வந்து செகண்ட் வெஹிக்கிள்ஸ் உங்களுக்கு வந்து செட் ஆகாது. இப்போ ஈவன் என்னுடைய மாமாவாகட்டும் என்னுடைய சித்தப்பாகட்டும் அவங்களாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் நம்ம செகண்ட் சைக்கிள் நீங்கள் காமிச்சிங்கனாலும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட மைண்ட் செட் ஃபுல்லாகவே புதுசு. ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாங்குறோம், நம்ம பூஜை விட்டு ஃப்ரெஷ்ஷாக ஓட்டினோம்னா நம்ம வண்டி நம்மளுங்கிறது அந்த இது இருக்கும். முன்னாடி யார் வச்சுருந்தாங்க, என்ன கண்டிஷனில் இருந்தது அப்படிங்கிற மாதிரி மைண்டு. அந்த வண்டி வாங்கி ஏதாவது நடந்துருச்சுன்னு வச்சுக்க, தவறுகள் ஏதாவது லாஸோ, கம்பெனி லாஸோ, இல்லை வண்டி ஏதாவது ஆக்சிடென்ட்டு, சின்ன ஆக்சிடென்ட் அந்த மாதிரி ஆகும்போது, ஓ இதனால் ஆயிருக்குமா, அப்போ இதனால தான் நம்ம பிஸ்னஸ் லாஸ் ஆகிருக்கு, பீஸ்ஃபுல்லாக நம்ம ஓட்ட முடியாது. ஆனால் காருங்கிறது ரொம்ப சென்டிமெண்ட்னா கரெக்ட், ஒருத்தருக்கு லைஃப்பில் வீடு மாதிரி. வீடு கார் வந்து மிகப்பெரிய நம்மளோட உயிர் காக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் கார் அப்படிங்கிறது. எல்லாத்துக்கும் கார் அப்படிங்கிறது ஒரு உணர்வாக தான் நினைப்பாங்க. நானும் உயிராக நினைக்கிறேன் காரில், என்றைக்குமே அப்படி தான் நினைக்கிறேன். நானும் இன்றைக்கி சென்டிமெண்ட்டாக கார் வச்சுருக்கேன் அப்படின்னா, நான் 97 மாடல் கார் மாருதி கார் நான் இன்னும் வச்சுருக்கேன். 25 இயர்ஸ் ஆச்சு. நான் இன்றைக்கி வரைக்கும் சென்டிமெண்ட்டாக வச்சுருக்கேன். அந்த நிறைய பேர் வச்சுருக்காங்க, அவங்களுடைய ஓன் கார் சென்டிமெண்ட்டாக வச்சுருக்காங்க. எங்கிட்ட நிறைய கார் வேலை செய்து பார்த்து, வேலை செய்கிற வண்டியில் சென்டிமெண்ட்டாக கொண்டு விடுறாங்க ரொம்ப ஜாஸ்தி. ஒரு எஸ்ட்ரீம் வந்து இன்றைக்கி கொண்டு வந்து விடுறாங்க அப்படின்னா 50,000 கூட போதும். அந்த எஸ்ட்ரீம் எவ்வளோ செலவுன்னா பரவாயில்ல, நீங்கள் எனக்கு புது வண்டி பண்ணி கொடுங்க. அது 1 லட்சம் பரவாயில்ல, 1.5 லட்சம் எனக்கு புது வண்டி வேணும், நான் இது சென்டிமெண்ட்டாக வீட்டில் நிறுத்த போகிறேன். ஓகே அப்படின்னு வேலை செஞ்சு கொண்டு போய் நிறுத்துகிற வண்டி எக்கச்சக்கமான வேலை செஞ்சு கொடுத்துருக்கேன் சென்டிமெண்ட்டாக. அந்த மாதிரி காருங்கிறது அவ்வளோ ஒரு இதுங்க. அதில் நீங்கள் செகண்ட் ஹேண்ட்ஸுங்கிறது, செகண்ட் ஹேண்ட் காருங்கிறது உங்கள் பட்ஜெட் உங்களால் முடியல, ரைட். இப்போ ஒரு 20 lakhs இன்னோவா வந்து நீங்கள் 10 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த மைண்ட் செட்டு நீங்கள் கொஞ்சம் அந்த இன்னோவாவோட ரெக்யர்மெண்ட் இருக்கான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு 6 சீட்டர் வேணுமா, 7 சீட்டர் வேணுமாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதை ஃபைனலைஸ் போகணும். இப்போ செகண்ட் கார் போகலாங்க தாராளமாக, நம்ம போக வேண்டாம்னு நான் என்றைக்கும் சொல்ல மாட்டேன். அது அவங்களுடைய அந்த மைண்ட் செட்டு கொஞ்சம் மாறி, ஏன்னா இன்றைக்கி வந்து வேறு வழியே இல்லைங்க. நிறைய பேர் செகண்ட்ஸ் வர்றதுக்கு காரணம் வண்டி லேட்டு. இன்றைக்கி எந்த வண்டி புக் பண்ணாலும் 1 year அப்படின்னா ஒருத்தர் கார் வாங்குற ஆசையே விட்டுரும். கரெக்ட் 1 year நான் இது வரைக்கும் நான் கார் சரித்திரம் கேள்விப்பட்டதில்லை. அதாவது சிப்பு ஷார்ட்டேஜ்னால எல்லா வண்டியுமே ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கு, லேட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. 1 yearங்கும் போது கண்டிப்பாக நிறைய பேர் செகண்ட்ஸ் போகிறது தான் வாய்ப்பு. ஏன்னா எங்கிட்டையும் ஒருத்தர் அப்படி தான் கேட்டார். ஓகே இந்த மாதிரி நான் எக்ஸ்கியூஷனோட புக் பண்ணியிருக்கேன், 1 year ஆகுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 1 yearக்கு மட்டும் அதை வண்டி வாங்கி கொடுங்க. சும்மா சிம்பிளாக ஒரு 5 ரூபா 6 ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் ஏதோ 5 சீட்டர் வாங்கி கொடுங்க, செடானோ ஏதோ வாங்கி கொடுங்க, கொஞ்ச நாள் ஓட்டிட்டு நம்ம 1 year கழிச்சு மாற்றிக்கலாம் அப்படின்னு. இப்போ என்ன வண்டி வச்சுருக்கீங்கன்னு கேட்டேன். இப்போ எங்கிட்ட I10 செலுவியோ வச்சுருக்குன்னு சொல்லி சொன்னார். செலுவியோ தப்பே கிடையாதுங்க, இன்னும் கொஞ்ச நாள் இதையே ஓட்டுங்க. இல்லைங்க பெட்ரோலுக்கு நம்ம டெய்லி இப்போ யூசேஜ் வந்துருச்சு, நான் டெய்லி கோயம்புத்தூர் வரேன், இப்போ சோமனூர் வரேன், அடிக்கடி ஒரு நாளைக்கு நான் 100 கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டிடுறேங்க, 200-300 சில நேரம் வந்துடுதுங்க, பெட்ரோல் அடிக்க முடியுதுங்க. டீசல் வண்டி நீங்கள் வாங்கி கொடுத்துருக்க ஒரு 1 year ஓட்டிக்கிறேன். அவர் ஆக்சுவலி டீசல் தான் புக் பண்ணிக்கிறேன். ஓகே XUV 700 நான் டீசல் எடுத்துக்கிறேங்க அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேன்,
ஒன்றுமே வேண்டாம், கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் இதையே ஓட்டுங்க. பெட்ரோல் தான் போக போத வழியே உங்களுக்கு காசு போகாது. நீங்கள் வேற ஒரு வண்டி வாங்கி திருப்பி உங்கள் பேருக்கு செகண்ட் ஓனர் பண்ணி, இப்போ ஒரு வண்டி வந்து செகண்ட் ஓனர் ஆகும்போது அதனுடைய மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகும். அதனால் திருப்பி அடுத்த வருஷம் விற்கும் போது அதில் ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் 2 லட்சம் லாஸ் ஆகும். இனி நான் வாங்கி கொடுக்குற வண்டியே அடுத்த வருஷம் என்ன மார்க்கெட் அது டக்குன்னு இப்போ ஸ்கோடா ரேபிட் வெண்டோ தான் நான் ஐடியா பண்ணினேன். டீசல் 5,000 ரூபா பட்ஜெட் சொன்ன உடனே எனக்கு அடுத்த ஐடியா தான் வந்தது. அப்புறம் யோசனை பண்ணேன், ஆல்ரெடி இப்போவே நிறுத்திட்டாங்க. ஏன்னா வெண்டோவும் ரேபிட்டும் நிறுத்திட்டாங்க. அதனுடைய மார்க்கெட்டிங் இன்னைக்கு எப்படி ஆக போகணும்னு ஆக்டோவியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம் 4 லட்சம் விற்றுருந்த வண்டியில் இன்னைக்கு 70,000 வந்துருச்சு. 60,000 70 வரைக்கும் ஆக்டோவியோ வித்துட்டு இருக்கு டீசல். அதனால வந்து நான் வேண்டாம்னு சொல்லி நான் அப்படியே செவரியோட ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் அவங்க மைண்ட் செட் இருந்ததுன்னா கண்டிப்பாக செகண்ட்ஸ் வண்டி வாங்கலாம். அதனால தப்பு இல்லை. பார்த்து தெரிஞ்ச இடத்துல நம்ம பார்த்த இடத்துல சொந்தக்கார சர்க்கிள் தெரிஞ்சுக்கிட்ட வாங்கினா தப்பு இல்லை நம்ம கஸ்டமர் கிட்ட. ரைட். நான் அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி நான் என்னன்னா, நான் ஆல்ரெடி புதுசாக ஒரு காரு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். 10 வருஷமாக நான் ஓட்டி முடிச்சிட்டேன். என்னோட வண்டி வந்து ஒரு 1 லட்சம் கிராஸ் ஆயிடுச்சு. இன்னும் நான் எவ்வளோ நாள் அந்த வண்டியை ஓட்டலாம், இல்லை இப்போவே மாற்றுறது நல்லதா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதான் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி கார் பொறுத்த வரைக்கும் சென்டிமெண்ட் தான். இந்த கார் உங்களை வாழ வச்சிருக்குது. இந்த கார் வாங்கினதுக்கப்புறம் தான் நீங்கள் படிப்படியாக டெவலப் ஆகி சொந்த இடம் வாங்கினீங்க, வீடு கட்டினீங்க. அப்படிங்கிறது நீங்கள் இந்த காரை கூட வச்சுக்கிறது தப்பு இல்லை. உங்களுடைய வசதிக்கு மேலே நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் நினச்ச வசதிக்கு மேலே வந்துட்டீங்க அப்படின்னா இந்த காரை வச்சுக்கலாம். ஓகே. இல்லை சப்போஸ் இந்த காரை கொடுத்துட்டு தான் நான் வேறு வண்டி வாங்கணும் அப்படிங்கிற ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா வேறு வழி இல்லாமல் நீங்கள் விற்றுட்டு தான் வேறு வண்டி மாற்றணும். இல்லை எங்கிட்ட இடம் இல்லை வீட்டில். இப்போ எங்கள் ஊர்னா பிரச்சனை இல்லை. உங்களுக்கு சென்னை சிட்டி பார்க்கிங் ரொம்ப சிரமம். உங்களுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கார் தான். அப்போ இந்த கார் சென்டிமெண்டாக காரை நீங்கள் வைக்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் வழியில் கொடுத்துட்டு தான் நீங்கள் மாற்றணும். ஓகே. ஆனால் ரொம்ப அழகாக இந்த யூஸ்டு கார்ஸை பற்றி ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக நிறையா ஆன்சர் வந்து சொன்னீங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச நாலேஜில் என்னுடைய சர்வீஸில் சொன்னேன். ஆமாம், கண்டிப்பாக நம்மளோட வியூவர்ஸ்க்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றிண்ணா. தேங்க்யூண்ணா. தேங்க்யூ ஸோ மச்.